வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா தூதுவளை. இந்த தூதுவளை பார்த்திங்கன்னா சளி, இரும்பல் எல்லாத்துக்கும் வந்து ஒரு நல்ல ரெமிடியாக இருக்கும். இங்கே தூதுவளை எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், தெரியுங்களா? இலை பின்னாடி முள்ளாச்சு, இலை அந்த கொடியில் முள்ளாக இருக்கும். இதில் நம்ம பக்காவாக க்ளீன் பண்ணி தான் சாப்பிடணும், ஓகேங்களா? இது கூட மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டு அரைச்சி இதை செஞ்சு சாப்பிட்டோம்னா நமக்கு இருக்கிற சளிலாம் ஒரே நாளில் கிளியர் ஆகிடும். இந்த இலையை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இலை பின்னாடி இருக்கிற இந்த முள்ளுங்கள்லாம் அழகாக க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், ஓகேங்களா? இப்போ எப்படி இந்த இலையை கட் பண்ணி எடுக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். தங்கம் கொடு கொடு கொடு